ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட், அதாவது புஷ்கோட் பப்பீஸ் வந்துட்டு நம்ம டபுள் புஷ்கோட்னு வாங்க. புஷ்கோட் பப்பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த சைஸிங் பார்த்தீங்கன்னா இவங்களோட டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 days ஓல்டு. நிறையா பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, பப்பீஸ் வந்து எனக்கு கொஞ்சம் சின்ன பப்பியாக வேணும் அப்படின்னா, அது வந்து அவங்களோட குவாலிட்டி டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. 40 daysங்கிறது அவங்களோட பெட்டர் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் இந்த சைஸிங் வருவாங்க. உங்களுக்கு இந்த குவாலிட்டி வெரிஃபிகேஷனுக்காண்டி தான் நான் வந்துட்டு அடுத்து இன்னொரு பப்பீஸும் நான் கொடுத்துருக்கேன். இவங்களும் இதே வந்து புஷ்கோட் பப்பீஸ் தான். இவங்களோட டேஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவங்களும் 41 days ஓல்டு. பட் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக தெரியும். உங்களுக்கு வந்து அந்த ஹெல்த்தை, அந்த ஃபாதர் மதரோட ஹெல்த்தை டிபெண்ட் பண்ணி தான் வந்துட்டு இவங்களோட சைஸிங்கு நல்லா ப்ராப்பர் மில்க் ப்ரொடியூசிங்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்துட்டு மதருக்கு வந்து நல்லா ப்ரொடியூசிங் இருந்துச்சு, வீனிங் கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா இது பப்பீஸ் வந்து நல்லா சைஸிங்கில் வருவாங்க. அதர்வைஸ் வந்து பப்பீஸ் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக இருப்பாங்க. அது வந்து பெரிய பப்பிங்கிறது மீன் கிடையாது, அது வந்து நல்லா ஹெல்த்தியான பப்பி. தென் வந்துட்டு நம்மகிட்ட வந்து புஷ்கோட் பப்பீஸ், நம்ம இனிஷியலில் காமிச்சா புஷ்கோட் பப்பீஸ் வந்து ஸ்டாக் இருக்காங்க. இவங்களும் வந்துட்டு இது வந்து 48 days ஓல்டு பப்பீஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குவாலிட்டி தெரியும். ஸோ தட் நீங்கள் ஷெப்பர்ட் வந்து செலெக்ஷன் வந்து இப்படி தான் பண்ணணும். ஜெர்மன் ஷெப்பர்டு யார் யாருக்கெல்லாம் ஷெப்பர்ட் வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கூப்பிடுங்க. தேங்க்யூ.